ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிஜே குயின் ஹனியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஆர்டர் வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா சென்னை தூத்துக்குடி நாமக்கல்லில் இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் இந்த ஹனி சோப்பும் ஆர்டருக்கு வந்திருக்கு. ஒரு 10 சோப்பும் மதுரைக்கு வந்து ஆர்டர் வந்திருக்கு. இது போக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் லோக்கலில் கொஞ்சம் ஆர்டர் வந்திருக்குது. இது எல்லாமே 3 1/2 கிலோ, 3 1 கிலோ. அது எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா கொல்லங்கோடு, தக்கலை, அழகிய மண்டபம், மார்த்தாண்டம் 4 பிளேஸுக்கு நம்ம மொத்தம் ஆர்டர் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம் லோக்கலில். மற்றபடி இந்த வெளியூர் எல்லாமே கொரியர் பண்ணிட்டோம். கொல்லங்கோடில் பார்த்தீங்கன்னா பாலாங்கிற போலீஸாருக்கு வந்து நம்ம இந்த ஹனி வந்து நம்ம டெலிவரி பண்ணியிருக்கிறோம். தக்கலையில் பார்த்தீங்கன்னா கீதாங்கிற மேடத்துக்கு நம்ம அனுப்பியிருக்கிறோம். மற்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து கொரியர் பண்ணியிருக்கிறோம். நல்ல ஹனி வாங்கி நல்லதாக சாப்பிடுங்க. சிஜே குயின் ஹனி.